வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சென்னையில் உள்ள CLRI சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாபுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து எக்ஸாமும் நடந்து முடிஞ்சு. ஓகேங்களா. என்ன எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் ஜென்ரல் பர்ச்சேஸ் அண்ட் ஸ்டோரு ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ். ஓகேங்களா. இதுக்கு வந்து எக்ஸாம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா. 3ஆம் தேதி இந்த மாதம் 3ஆம் தேதி வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. அதுக்கு வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா. எப்போ வந்து எப்போ வந்து டைப்பிங் டெஸ்ட் வந்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிற டேட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹால் டிக்கெட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அதையும் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா. அங்கே பாருங்கள், கரண்ட் ஓப்பனிங் ரிசல்ட்ஸ் அப்டேட்ஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெக்யூர்மெண்ட் ஆஃப் JSA ஜென்ரல் அண்டு ஸ்டோர் அண்ட் பர்ச்சேஸ் அண்டு JSA F&A ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ்னு சொல்கிறாங்க. ஒரு டேட் ஆஃப் proficiency test in computer typing and the list of candidates shortlisted for the proficiency test in computer typing அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. அப்போ வந்து ரிசல்ட் வந்து நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து பார்ப்போம் வாங்க. ஓகேங்களா. எவ்வளோ கட் ஆஃப் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே என்ன சொல்கிறாங்க, சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட். ஓகேங்களா. அடையார், சென்னை, தமிழ்நாடு, இந்தியா. டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9/10/2021 அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெக்யூர்மெண்ட் ஆஃப் ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் ஜென்ரல் ஸ்டோர் அண்ட் பர்ச்சேஸ் அண்டு ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் F&A ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ். டேட் ஆஃப் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இன் கம்ப்யூட்டர் டைப்பிங் அண்ட் தி லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட் ஷார்ட் லிஸ்டட் ஃபார் தி ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இன் தி கம்ப்யூட்டர் டைப்பிங் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட் ஆஃப் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து மீதி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா. இதில் வந்து கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா வந்து த கிரைட்டீரியா ஆஃப் ஷார்ட் லிஸ்டிங் ஃபார் தி ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் கம்ப்யூட்டர் டைப்பிங் ஸ்பீட் ஆர் ஆஸ் ஃபாலோஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் ஆஃப் போஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 UR போஸ்ட் ஃபார் JSA 01 போஸ்ட் கோட் 01. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோட்டல் மார்க் ஆஃப் பேப்பர் 1 அண்டு பேப்பர் 2% 300 மார்க்குக்கு வந்து 60% அண்ட் அபோவ் 60%க்கு மேலே எடுத்தவங்களை வந்து கூப்பிட்ருக்காங்க. எத்தனை கேண்டிடேட் அப்படின்னா அந்த URல வந்து 133 கேண்டிடேட் வந்து இருக்காங்க. இல்லை அவங்க வந்து லிஸ்ட் 1ல் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லிஸ்ட் ஆஃப் எலிஜிபிள் கேண்டிடேட் ஃபார் தி ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இஸ் அட் லிஸ்ட் 1 அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து 2 போஸ்ட் வந்து SCயில் இருக்குது. ஓகேங்களா. JSA 01. ஓகேங்களா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 50% வந்து 50% எடுத்தவங்களையே வந்து கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா. 50% வந்து எடுத்தவங்கள கூப்பிட்ருக்காங்க. அண்டு அபோவ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 64 கேண்டிடேட் வந்து இருக்காங்க. அவங்க வந்து லிஸ்ட்டு 2ல் இருக்காங்க. ஒரு போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா EWSல இருக்குது. JSA 01 இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 40% எடுத்தவங்க அண்டு அபோவ் அவங்க அதுக்கு மேலே இருக்கவங்கள வந்து கூப்பிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 23 கேண்டிடேட் வந்து இருக்காங்க. ஓகேங்களா. 23 கேண்டிடேட் இருக்காங்க. அவங்க வந்து லிஸ்ட்டு 3ல் இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு PWD கேண்டிடேட், ஒரு ஊனமுற்றவர். ஓகேங்களா. அவர் இருக்கார். JSA 01. ஓகேங்களா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 35% மார்க் எடுத்தவங்களே வந்து கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோட்டல் 6 மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. லிஸ்ட்டு 4ல் வந்து இருக்காங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஈல வந்து ஒரு UR போஸ்ட் இருக்குது. JSA 02னா போஸ்ட் கோடு வந்து F&A ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ். அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 60% வந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா. அதில் வந்து 5 கேண்டிடேட் இருக்காங்க லிஸ்ட்டு 5ல். ஓகேங்களா. டேட் அண்டு டைம் ஆஃப் டைப்பிங் டெஸ்ட்டு. The date and time of proficiency test will be indicated in the admit card. The candidate shall report to the supervisor on the date and time given in the admit card அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. சரி, ஓகே. இப்போ வந்து கட் ஆஃப் வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து நேம் லிஸ்ட் இருக்கான்னு பார்ப்போம். நேம் லிஸ்ட்டை பார்ப்போம். நேம் லிஸ்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணதையும் வந்து உங்களோட நேம் வந்து இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா. அவங்க தான் இது எங்கே இருக்குன்னு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேம் லிஸ்ட் வந்து இருக்குது. பார்த்தீங்களா. நேம் லிஸ்ட் இருக்கும். கேண்டிடேட் ஷார்ட் லிஸ்டட் ஃபார் தி ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இன் தி கம்ப்யூட்டர் டைப்பிங் ஃபார் போஸ்ட் கோடு JSA 01 UR லிஸ்ட்டு. ஓகேங்களா. இது வந்து UR லிஸ்ட்டு. 133 கேண்டிடேட் எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து JSA 01 SC கேண்டிடேட் லிஸ்ட்டு. ஓகேங்களா. 64 கேண்டிடேட். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா JSA 01 EWS கேண்டிடேட். இதில் வந்து 23 கேண்டிடேட் இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து JSA 01 PWD கேண்டிடேட். டோட்டல் 6 மெம்பர்ஸ் தான் வந்திருப்பாங்க. ஓகேங்களா. ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து JSA 02 UR கேண்டிடேட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் வந்து 5 கேண்டிடேட் இருக்காங்க. இவ்வளோ தான் வந்து லிஸ்ட்டில் இருக்காங்க. இவங்களுக்கு மட்டும்தான் வந்து டைப்பிங் இது வந்து நடக்க போகுது, டைப்பிங் டெஸ்ட்டு. ஓகேங்களா.
It is notified on the information all the candidate who have appeared in the computer written examination. 3ஆம் தேதி யாரெல்லாம் வந்து எக்ஸாம் எழுதுனாங்களோ அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. டேட் ஆஃப் டெஸ்ட் ப்ரிஃபிஷியன்சி கம்ப்யூட்டர் டைப்பிங் ஸ்பீடு. கம்ப்யூட்டர் டைப்பிங் டெஸ்ட் உங்களுக்கு எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்டுக்கு 23/10/2021 சண்டே அண்டு 24/10/2021 சண்டே 2 நாள் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. வென்யூ சென்டர் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிகேடிஎல் யூனிட்டு சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அடையார் சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. தி ப்ரிஃபிஷியன்சி இன் டைப்பிங் டெஸ்ட்டு அதுக்கு வந்து நாம்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கிலீஷ் டைப்பிங் வந்து 35 வேர்ட் பர் மினிட் ஆர் ஹிந்தி டைப்பிங் வந்து 30 வேர்ட் பர் மினிட் வந்து உங்களுக்கு நடக்கும். டைம் அலாட்டட் வந்து 10 minutes 50 minutes ஃபார் விஷுவல் சேலஞ்சு கேண்டிடேட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 30 வேர்ட் பர் மினிட் அண்டு 30 வேர்ட் பர் மினிட் கரஸ்பாண்டட் டு 10,500 kdph /9000 kdph on the average of 5 keys depression for each word அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. நோட்னு கொடுத்து ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள். த ப்ரொஃபிஷியன்சி இன் டைப்பிங் டெஸ்ட் இஸ் குவாலிஃபையிங் இன் நேச்சர். குவாலிஃபையிங் நேச்சர் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து மினிமம் பாஸ் மார்க் இருக்கும் இல்லையா, அது பாஸ் பண்ணாவே போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. த ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வில் பி ப்ரிப்பேர்ட் ஆன் தி பேசிஸ் ஆஃப் தி பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் தி கேண்டிடேட் இன் தி ரிட்டன் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா. நீங்கள் இந்த லிஸ்ட்டை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த லிஸ்ட்டில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ, ஓகேங்களா, இந்த ரிட்டன் எக்ஸாமில் வந்து அதிக மார்க் யார் எடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து வேலை கிடைக்கும். ஓகேங்களா. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து டைப்பிங் ஸ்கில்ங்கிறது வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா குவாலிஃபையிங் நேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. குவாலிஃபையிங் நேச்சர்னா இப்போ வந்து 10th வந்து 100க்கு வந்து 35 மார்க் எடுத்தால் பாஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி வந்து இதில் வந்து இவ்வளோ மார்க் எடுத்தால் வந்து குவாலிஃபை ஆயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஓகேங்களா. இப்போ வந்து 60% எடுத்தால் குவாலிஃபை ஆயிடுவாங்க அப்படின்னு இருக்கும். அந்த 60% வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஃபஸ்ட் ரேங்க்கில் இருக்கிற வந்து குவாலிஃபை ஆகிட்டார் அப்படின்னா அந்த வேலை அவருக்கு தான் கிடைக்கும் போகுது. ஓகேங்களா. இன்கேஸ் அவரால் அதை பண்ண முடியல, அதில் குவாலிஃபையே ஆகலை அப்படின்னா அடுத்து இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா. அந்த மாதிரி தான் வந்து இது வந்து செலக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா. If a candidate does not qualifying in above mentioned typing speed test, he will be considered as unsuccessful in proficiency test and he will not be considered further for the post. He has applied for whatever be the mark obtained by him her in the competitive written examination. நான் சொன்னல அதை தான் வந்து இவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா. நீ எவ்வளோ தான் மார்க் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மார்க் அதிகமாக மார்க் எடுத்திருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து டைப்பிங் ஸ்கில் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து ஒழுங்காகவே ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா வந்து அவ்வளோதான் வந்து உங்களே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஓகேங்களா. அதுதான் வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதான் வந்து கட் ஆஃபு. ஓகேங்களா. கட் ஆஃப் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் அட்மிட் கார்டு எப்போ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து 18/10/2021 நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஆல் கேண்டிடேட் ஷார்ட் லிஸ்டட் ஃபார் தி undergoing proficiency test in computer typing have to download the admit card for the CLRI website. இந்த வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரம் 18/10/2021 ஆன்வர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்யூனிகேஷன் இன் திஸ் ரிகார்ட் வில் ஆல்சோ பீயிங் சென்ட் த்ரூ மெயில் டு ஆல் தி shortlisted candidate to their mail address and through SMS to their mobile number indicated in their application form. In case of change of mail ID or mobile number mentioned in their application form, the candidate are requested to update the same through mail to இதில் வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ண சொல்கிறாங்க by 21/10/2021 5 PM. Note: candidate without admit card will not be allowed to appear for the proficiency test. admit card இல்லாமல் வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. candidate for proficiency test in computer typing speed is professional அப்படின்னு சொல்கிறாங்க. if it is found at any point of time even after selection that the candidate does not fulfill any of the condition of the eligibility for the post advertisement, இந்த advertisement படி her candidate will be summarily cancelled without any notice and no appeal against such cancellation will be entered. Candidate are therefore advised to check carefully and satisfy themselves that they fulfill all conditions of eligibility for the post they have applied for. Mere appearing for proficiency in computer typing speed does not confer any right on them of
பர்மனன்ட் அப்பாயின்மெண்ட் இன் சிஎல்ஆர்ஐ. ஓகேங்களா. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் கூட அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து அப்பாயின்மெண்ட் ஆனதுக்கப்புறமே கூட நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எந்த நேரத்துலையும் வித்தவுட் நோட்டீஸ் வந்து உங்களை வந்து வேலையை விட்டு தூக்கிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. அதுதான் சிம்பிளாக சொல்லணும்னா the procedure of calculating of typing speed and relaxation to reserved category candidates shall be as per CSIR circular number. இந்த நம்பர் படி வந்து செய்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பர்சன் வித் டிசபிலிட்டி அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் த கேண்டிடேட் ஆர் ரெக்யூர்ட் டு பிரிங் வித் தம் ஏ ஃபோட்டோ ஐடென்டி கார்டு லைக் ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி இந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல் தி கேண்டிடேட் ஆர் ரெக்யூர்ட் டு பிரிங் தம் பென் பென்சில் எரேசர் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துடணும். ஈவன் கேண்டிடேட் வில் பி ரெக்யூர்ட் டு சைன் ஃபோட்டோ பேரிங் அட்டாச்மெண்ட் சீட் பிஃபோர் தி பிகினிங் ஆஃப் தி டெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஃப்டர் டேக்கிங் சீட் இன் தி எக்ஸாமினேஷன் ஹால் தி கேண்டிடேட் மஸ்ட் செக் தேர் சேர், கம்ப்யூட்டர் டேபிள், கம்ப்யூட்டர் கீபோர்டு எக்ஸெட்ரா ஃபார் எனி இன்ஃபர்மேட்ஸ். இஃப் எனி ஆஃப் these are not found in order, they must inform the invigilator immediately and in any case before the bringing of typing test. No request will be mentioned after the typing test being அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டரு, கீபோர்டு, உங்களோட சேர் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கிங்க. எக்ஸாம் டைப்பிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. If the computer goes out of order, the candidate shall not disturb other but should remain seated quietly and inform the invigilator. Allotted arrangement will be made அப்படின்னு சொல்கிறாங்க. Candidate should type their particular name, admit card number, date of birth, etc. as instruction by the supervisor invigilator. Candidate must be start typing from the beginning of the running matter provided for typing and must complete the whole passage ன்னு சொல்கிறாங்க. The candidate are required to attempt their and English or Hindi as per the choice given by them in their application form. Change in language for typing will not be permitted ன்னு வந்து சொல்கிறாங்க. After completing the typing of the passage once, candidate are advised not to retype the passage if spare time is available. Candidates may utilize their time for checking the description and making correction அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. இந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. இது வந்து பாஸ் பண்ணிட்டு போனால் இந்த மாதிரிலாம் இருக்கணும் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா. இதில் வந்து உங்களோட பேர் இருக்கான்னு பார்த்துக்குங்க. யாரெல்லாம் வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்க. பிரீதா, லோகேஷ், விக்னேஷ், நிவாஸ், நிரஞ்சன். ஓகேங்களா. நம்ம ஆளுங்க எல்லாம் பாஸ் பண்ணிடுறீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் ஆளுங்க இந்த டைம் வந்து. ஓகேங்களா. பரவாயில்ல. வாழ்த்துக்கள் பாஸ் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும். நேம் இருக்கான்னு பார்த்துட்டு வந்து ப்ரிப்பேர் ஆயிருங்க. ஓகேங்களா. ஓகே பாய். ஆல் தி பெஸ்ட் எல்லாத்துக்கும் பாஸ் பண்ணவங்களுக்கு.